தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை நிலவரம் பற்றி பார்க்கலாம். அடுத்த 5 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டலத்தின் கீழடுக்குகளில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. தமிழக கடலோர பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற 6ஆம் தேதி ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவக்கூடும். இதன் காரணமாக அப்பகுதியில் 7ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது 8ஆம் தேதி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். இன்று பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று பொறுத்தவரை ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், மதுரை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாக பதிவாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை முதல் 8ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று பொறுத்தவரை 20 மாவட்டங்களுக்கு கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையாக 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாகும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். அடுத்த 48 மணி நேரத்தை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையாக 36 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் பொறுத்தவரை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகியுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பதிவாகியது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டரும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. திருச்சி, கடலூர் மற்றும் சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் தலா 9 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் தீவிரமடைந்து காணப்படும். குறிப்பாக இன்று பொறுத்தவரை 20 மாவட்டங்களுக்கு கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையானது திருச்சி விமான நிலையத்தில் 36.7 டிகிரி செல்சியஸ் ஆனது பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பொறுத்தவரை தஞ்சாவூர், கடலூர், கரூர், மதுரை, ராமநாதபுரம், திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலையானது கணிசமாக அதிகரித்துள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதிகள், கேரளா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை பற்றி பார்க்கலாம். 7ஆம் தேதியன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். காற்றின் வேகம் சற்று உயர்ந்தே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் 8ஆம் தேதி இரவில் இருந்து மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகம் வரை வீச வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் மேலும் உயர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் 10ஆம் தேதி பொறுத்தவரை 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 80 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காக தான் 24 மணி நேரமும் துல்லியமான வானிலை இருக்கை நேரலையில் வழங்குறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து வானிலை பற்றி பார்க்கலாம்.